வணக்கம். இன்று 14/4/2022 சித்திரை மாதம் 1ஆம் தேதி. அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் எனது மனம் கனிந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய வானிலை மற்றும் அடுத்த 48 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புகள் குறித்தான வானிலை முன் அறிவிப்புகள். வங்கக்கடலில் நீடித்து வந்த மேலடுக்கு சுழற்சி தற்போது இடம்பெயர்வு அடைந்து அரபிக்கடலில் லட்சத்தீவுகள் அருகே அதனை ஒட்டிய கடற்பகுதியில் தொடர்ந்து நீடிக்கிறது. நேற்றைய அறிவிப்பில் நாம் தெரிவித்திருந்தபடி கிழக்கு காற்று இணைப்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுவிட்டது. எனினும் தற்போது நீடிக்கும் அரபிக்கடல் மேலடுக்கு சுழற்சி மற்றும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பாக்சல சந்தி வழி தமிழக நிலப்பரப்பில் உள்நுழையும், அதாவது தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வட தமிழகம், இந்த பகுதிகளில் உள்நுழையக்கூடிய அரபிக்கடலுடைய மேற்கு காற்றினால் அடுத்து வரும் 48 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புகள் உண்டு. கடந்த ஆண்டுகளை விட நீண்ட கோடை மழையாக நீடிக்கும் வெப்பச்சலன மழை வாய்ப்புகள். இன்றும் காலை சூரிய உதயத்திற்கு பின்பு வெப்பம் உயர்ந்ததும் நிலப்பகுதி தற்காலிக தாழமுக்கங்கள் ஆங்காங்கே ஏற்பட உயரும் வெப்பச்சலன மேகங்களை உள்நுழையும் அரபிக்கடல் ஈரப்பதமிக்க மேற்கு காற்று வலுவூட்டி குளிர்விக்க இன்றைய மழை வாய்ப்புகளாக உத்தேசிக்கப்படுபவை. இன்று முற்பகல் தொடங்கும் மழை வாய்ப்புகள் டெல்டா உட்பட தென் தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளில் மட்டும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஒரு சில பகுதிகள், இந்த பகுதிகளில் மிதமான மழை வாய்ப்புகள் இன்று முற்பகல் வேளையில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் ஏற்படக்கூடும். இன்று பிற்பகல் மழை வாய்ப்புகளாக சென்னை மாநகர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில், பாண்டிச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடத்திற்கு இடம் மாறுபடும் மழை வாய்ப்புகளாக ஆங்காங்கே தூறல் மற்றும் மிதமழை வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். இதே வேளையில் டெல்டா மாவட்டங்கள் அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இந்த வகையிலான இடத்திற்கு இடம் மாறுபடும் மழை வாய்ப்புகளாக ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மிதமழை முதல் கனமழை வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். பிற்பகலுக்கு பிந்தைய மழை வாய்ப்புகளாக டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மிதமழை முதல் இடியுடன் கூடிய கனமழை வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். இதே வேளையில் நெல்லை, தூத்துக்குடி, குமரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கலாம். கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், திருச்சி, நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களில் சற்று பரவலான மிதமழை வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். இதில் சேலம், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் சற்று கனமழை வாய்ப்புகளும் ஏற்படலாம். இன்று மாலை வேளையில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கு இந்த மழை வாய்ப்புகள் நீடித்து காணப்படக்கூடும். மேற்சொன்ன அனைத்து மழை வாய்ப்புகளுமே நாளை 15/4/2022 நாளையும் இந்த மழை வாய்ப்புகள் நீடிக்க நிச்சயமான வாய்ப்புகள் உண்டு. தென் தமிழகத்தை பொறுத்தவரை வரும் 18-19ஆம் தேதி வரை வெப்பச்சலன இடிமழை வாய்ப்புகள் தொடர வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். தொடரும் வானிலை அண்மை தகவல்களுடன் மீண்டும் இணைகிறேன். தொடர்ந்து இந்த இணைப்பில் இருந்தமைக்கு நன்றி.